ஃபினிஷிங் முத கொண்டு எல்லாமே வந்து பக்காவாக பண்ணியிருப்போம். ஆம்பிளிஃபையருக்கு நம்ம இதில் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிற போர்டு வந்து இருக்கிற மாடல்ஸ் ஆம்பிளிஃபையர்ஸும் உங்களுக்கு அப்படியே ஒரு ஓவரால் வியூவாக காமிக்கிறோம். நாங்கள் நீங்கள் எங்கள் சேனலில் ஃபாலோ பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்துகிட்டே இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிட்டி எலக்ட்ரானிக்ஸ் சேலம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5.1 ஃபுல் செட் ஆஃப் காம்போ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காம்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி இந்த காம்போ டெலிவரி பண்ண போகிறோம். இந்த காம்போவில் என்னென்ன கொடுத்துருக்கோன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு JBL சப் ஊஃபர் 1500 வாட்ஸ் 12 இன்ச்சு சப் ஊஃபர் வந்துடும். ப்ளஸ் வந்து லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சஸ் வந்துடும். இதுக்கு யூஸ் பண்ணுற ஆம்பிளிஃபையர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட் கிட் ஆம்பிளிஃபையர் தான் இதில் நம்ம இதை யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரிமோட் கிட் ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பல வீடியோலேயே சொல்லியிருக்கோம். 700 வாட்ஸ் ஆம்பிளிஃபையர் இந்த ஆம்பிளிஃபையர். இந்த ஆம்பிளிஃபையரோட ஃபியூச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையரில் வந்து உங்களுக்கு ஆப்டிக்கல் ஆப்ஷன், HDMI ஆப்ஷனு, ப்ளஸ் வந்து கோஆக்சியல் ஆப்ஷன் வந்துடும். அதுவும் நான் அந்த வீடியோவில் காமிச்சிடலாம். உங்களுக்கு ஆம்பிளிஃபையரோட நாங்கள் செஞ்சுருக்கிற எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சு விட்ருவேன். ஆம்பிளிஃபையர் இன்டீரியர் நம்ம பார்த்துலாம். ஆம்பிளிஃபையர் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். உங்களுக்கு ஃபினிஷிங் முத கொண்டு எல்லாமே வந்து பக்காவாக பண்ணியிருப்போம். ஆம்பிளிஃபையருக்கு நம்ம இதில் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிற போர்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஓன் போர்டு தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 8 ஆம்ஸ் ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். HD ட்ரான்ஸ்ஃபார்மர். அது உண்டான பவர் சப்ளைஸும் பார்த்தீங்கன்னா ஹெவியான பவர் சப்ளைஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். அது உண்டான ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷனாக இருக்கட்டும். அது இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி HDMI ஆப்டிக்கல் ஆப்ஷன் போர்டு வந்து இதுதான் டிகோடர் போர்டு. அதுக்கு உண்டான கெய்னர் போர்டும் யூஸ் பண்ணியிருப்போம். சப்வூஃபருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம் மகாராஜா ஃபிட் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 இன்ச்சு மட்டும் இல்லை, 12 இன்ச்சோட ஹெவி மாடல் போர்டுனா கூட மகாராஜா யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி நாங்கள் பென்ட்ரைவ் போர்டு யூஸ் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான போர்டு தான், பகாரியா போர்டு தான் யூஸ் பண்ணியிருப்போம். உங்களுக்கு இந்த ஓவரால் ஆம்பிளிஃபையரோட இது அப்பியரன்ஸ் வந்து பாருங்கள். கஸ்டமர் ஒயிட் கலர் கேட்டுக்கிறதுனால ஒயிட் கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். இதே நம்மளுக்கு வந்து எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நம்ம வந்து இந்த பேனல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பேக் சைடில் உங்களுக்கு ஸ்பீக்கர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 5 ஸ்பீக்கர் ஆப்ஷன் வந்துடும். உங்களுக்கு அதாவது ஃப்ரண்ட்டுக்கு 2, ரியருக்கு 2 வந்துடும், சென்டருக்கு சப்வூஃபருக்கு வந்துடும். ப்ளஸ் ஒரு கூலிங் ஃபேனு. அடிஷ்னலாக இப்போ நீங்கள் ஒரு சப்வூஃபர் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னல் ப்ரொவிஷனும் இருக்குது. நாங்கள் வேணும்னா இதில் உங்களுக்கு அடிஷ்னல் சப்வூஃபர் யூஸ் பண்ணுற மாதிரியும் போட்டு கொடுத்துருவோம். இந்த ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா DVD ஆப்ஷன். நம்ம ஃபஸ்ட்டு ஓல்டு மாடலில் வந்து DVD ஆப்ஷன்ஸ் எல்லாம் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம டிவியோட ஆப்ஷன்ஸு. டிவிலேருந்து எடுக்கிறதுக்கு, செட்டப் பாக்ஸ்லேருந்து எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து ARC ஆப்ஷன், அதாவது HDMI ஆப்ஷனு. இது வந்து கோஆக்சியல். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துடும். ப்ளஸ் இதில் ஹீட்டிங் சென்சர் அதிகம் ஆகாமல் இருக்கிறதுக்கு கூலிங் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃபேனாக யூஸ் பண்ணியிருப்போம். அதாவது உள்ள உங்களுக்கு வந்து எக்ஸ்டீரியர் ஃபேன் ஒன்று வந்துடும். இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்வூஃபருக்கு தனியாக ஒரு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ணியிருப்போம். ரிமோட் கிட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய ரிமோட் கிட் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த ஓவராலோட பேக்கேஜ் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28,500 இதில் யூஸ் பண்ணியிருக்கிற ஸ்பீக்கர்ஸும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற ஸ்பீக்கர்ஸும் பார்த்தீங்கன்னா எங்களோட அட்டோஸ் பிராண்ட் ஸ்பீக்கர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ரியர் ஸ்பீக்கரு. உங்களுக்கு ஃப்ரண்ட் ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊஃபர் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணியிருப்போம். அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிடுறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஊஃபர் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி பிராண்டடான டியூட்டர் தான், உங்களுக்கு ஜிப் டியூட்டர் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இது ஒரு ஃபினிஷிங் நீட்டாக வரணுங்கிறதுக்கோசரம் நம்ம உங்களுக்கு சாக்கெட் முத கொண்டு இதில் வந்து நம்ம போட்டு விட்டுருவோம். இதனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் சர்க்யூட் எல்லாம் எதுவுமே ஆகாமல் இருக்கும் இந்த சாக்கெட்னால. உங்களுக்கு ஓவராலாக இந்த வியூ வந்து நம்ம 1 செகண்ட் பார்த்துடலாம். உங்களுக்கு என்னென்ன ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோங்கிறது எல்லாமே போட்டு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் வீடியோவில். ஓவரால் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சென்டர் பாக்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார் டைப் பாக்ஸ், அதாவது கஸ்டமர் வந்து சென்டர் பாக்ஸ் வந்து பார் டைப் பாக்ஸ் எல்லாமே கேட்பாங்க. பார் டைப் பாக்ஸ் வந்து சென்டர் பாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் ஸ்பீக்கர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் சென்டருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு வீடியோஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் சேனலில் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி உங்களுக்கு.